உதயம் ட்ரீம்லேண்ட் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். ஸோ நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க. நம்ம சேனல் மூலிமா நீ நிறைய பேர் இடம் வாங்குகிறாங்க, அல்லது ஒரு வீடு வாங்குகிறாங்க, அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்கு முயற்சி எடுத்து நம்மக்கிட்ட வராங்க. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சொத்தை சேர்த்து கொடுக்குறோம், அவங்களோட கனவு இல்லத்தை அல்லது கனவு வீட்டு மனையம் வாங்கி தரோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் நம்ம சைட்டில் ஒரு வீடை கட்டியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஆர்கிடெக்ட் ஒர்க் வச்சு பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஓப்பன் கிச்சனுங்க. ஸோ ஒரு கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூமு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடை எந்த அளவுக்கு நீட்னஸாக எந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமருக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவரத்துலேருந்து கரெக்டாக 9 கிலோமீட்டருங்க. மாதவரம் உங்களுக்கு நல்லா தெரியும். மெட்ரோ ரயில் நிலையம் 2 ரயில் நிலையம் கொடுக்குறாங்க. அதாவது ஒன்று சிறுச்சேரி வரைக்கும்,